வணக்கம் நண்பர்களே. இன்று 4 பிப்ரவரி 2026 புதன்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய விஷயங்களில் எப்படி அமையப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று உங்கள் தைரியமான முயற்சிகள் நல்ல பலன் தரும். வேலையிடத்தில் முன்னேற்றம் காணலாம். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். ரிஷபம். பொருளாதார நிலை சீராக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் கவனம் தேவை. மிதுனம். பேச்சுத்திறன் இன்று உங்களுக்கு மிகப்பெரிய பலன் தரும். புதிய ஒப்பந்தங்கள், சந்திப்புகள் சாதகமாகும். சிறு பயணம் அமையலாம். கடகம். மன உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அமைதியாக இருந்தால் நாள் உங்களுக்கு சாதகமாக மாறும். சிம்மம். தலைமை பண்புகள் வெளிப்படும் நாள். மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வரலாம். தன்னம்பிக்கை உயரும். கன்னி. வேலை பளு அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி. பண விஷயங்களில் கவனம் தேவை. உடல் சோர்வு ஏற்படலாம். துலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். கூட்டாண்மை முயற்சிகள் வெற்றி தரும். மன மகிழ்ச்சி நிறைந்த நாள். விருச்சிகம். மறைமுக எதிரிகளிடம் எச்சரிக்கை தேவை. ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கவும். பொறுமை மிக முக்கியம். தனுசு. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கல்வி, தேர்வு, பயிற்சி தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன். நண்பர்கள் உதவி கிடைக்கும். மகரம். உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் முன்னேற்றம். குடும்பத்தில் அமைதி நிலவும். கும்பம். புதுமையான யோசனைகள் செயல்படும் நாள். சமூக தொடர்புகள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். மீனம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். தியானம், பிரார்த்தனை மன அமைதி தரும். குடும்பத்தில் இனிய தருணங்கள் உருவாகும். இன்றைய பரிகாரம் புதன்கிழமை. புதன் பகவான் வழிபாடு. பச்சை நிற உடை அணிதல். ஓம் புதாய நம மந்திரம் 9 முறை ஜபம். புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன் மற்றும் தெளிவு அதிகரிக்கும். 4 பிப்ரவரி 2026 அமைதி, சிந்தனை தெளிவு மற்றும் நேர்மறை எண்ணங்கள் இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.